ரூபான்னு விற்கிற பட்டு சேலை இப்போ 3 பட்டு சாரி வெறும் 1000 ரூபாய் அப்படின்னு கொடுக்குறாங்க. 1000 ரூபாயில 1 ரூபாய் கம்மி பண்ணிக்கோங்க. வெறும் 999க்கு நீங்க வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான சாரீஸ். அண்ட் உங்களுக்கு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ப்ராடான ட்ரிபிள் லேயர் பார்டர் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி முந்தி வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான முந்தி கொடுத்துருப்பாங்க. நார்மலாவே இது நீங்க வெளியில ரேட் விசாரிச்சு பாருங்க. சிங்கிள் சாரியா வந்து 750 ரூபாய் 800 ரூபாய் அப்படின்னு போடுறாங்க. பட் நம்ம சேலம் இளம் பிள்ளையில இருக்கக்கூடிய ரீனா டெக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல வந்து இந்த சாரீஸ் கொடுக்குறாங்க. அதாவது நீங்க 3 பட்டு சாரி வெறும் 1000 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நீங்க பொதுவா யூனிஃபார்ம் சாரீஸா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலா ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போறதுக்கு இந்த சாரீஸ் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த சாரீஸ் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். உங்களோட பட்ஜெட்குள்ளே இந்த சாரீஸ் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. லாஸ்ட் டைம் சூப்பர் ஹிட் ஆன ஒரு சாரி ஆஃபர் இதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா டார்க் கலர் லைட் கலர் எல்லா சார்ட்ஸுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த ஷாப் இது வரைக்கும் ஹோல்சேல் மட்டுமே பண்ணிட்டு இருந்தவங்க உங்களுக்காக ரீட்டைல் ஃபெசிலிட்டி இப்போ ஆன்லைன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்தியா மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் அவைலபிளா இருக்குங்க. ஸோ நான் ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நான் அதிகமான கலெக்ஷன்ஸ் கேட்லாக் கேளுங்க, இல்லைன்னா வீடியோ கால் ஆப்ஷன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்க நேர்ல வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அட்ரஸ் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.